ஹெல்த் டைம்ஸ் நவ் வியூவர்ஸ்க்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றொரு நிகழ்ச்சியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்டை பற்றி, ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிசீஸ் ஆர் டிஸார்டரை பற்றி நம்ம பேச போகிறோம். அது எல்லாருக்கும் ரொம்ப காமன். இது எனக்கு இல்லை, அவருக்கு தான் உண்டு அப்படின்லாம் சொல்ல முடியாதது. 95% பீப்புள் இந்த டிஸார்டர்லேருந்து சஃபர் பண்ணுறாங்க, எந்த வயசாக இருந்தாலும். அது மெயின் டிசீஸ், அந்த டிஸார்டரோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா தூக்கமின்மை. தூக்கமின்மைங்கிறத லேக் ஆஃப் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. எனக்கு தூக்கம் வரலம்பாங்க, இன்சோம்னியாம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா மெட்ராஸில் எக்கச்சக்க கிளினிக் இருக்குது. ஆர்த்தோபீடிக் கிளினிக், கார்டியாக் கிளினிக், சைல்டு கேர் கிளினிக், அந்த மாதிரி நிறையா கிளினிக் வந்திருக்கு. இதில் பியூட்டி என்னென்னா, ஸ்லீப்புக்குன்னு தனியாக கிளினிக் வந்திருக்கு. ஸ்லீப் டிஸார்டர், ஸ்லீப் வெல்னஸ் அப்படிலாம் நான் நிறைய பார்த்தேன். அது ஸோ எவ்வளவு மக்கள் நல்ல தூக்கத்திற்காக கஷ்டப்படுகிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. இந்த தூக்கமின்மைக்கு காரணம் நிறைய, நம்ம பாடியில் நிறைய கெமிக்கல், மைண்டில் பிரெயினில் நிறைய கெமிக்கல் எல்லாம் உற்பத்தி பண்ணுறது. அந்த கெமிக்கல் எல்லாம் ப்ராப்பராக ப்ரொப்போசிஷனட்டாக இருந்ததுன்னா நமக்கு இந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது. யார் அவங்களுக்கு ப்ரொப்போர்ஷனட்டாக கரெக்டாக இருக்குன்னா, மைண்டு காமாக இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறவங்க, ப்ளஸ் அவங்களுக்கு கவலைகள், மற்ற கவலைகள், இந்த ஒர்க் ஃபோர்ஸு, வீட்டில் இருக்கிற ப்ரெஷர் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த கெமிக்கல் ரிசப்டார்ஸில் இருக்கிற இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வேலை செஞ்சதுன்னா அவங்களுக்கு நார்மலாக தூக்கம் வந்துடும். இப்போ தூக்கமின்மைக்கு மெயின் காரணம் என்னென்னா ஸ்ட்ரெஸ், ரெண்டாவது வேலைப்பழு, மூணாவது ஜாப் இன்செக்யூரிட்டி, நாலாவது வீட்டில் குழந்தைகள் நல்லா படித்து முன்னேற வைக்கணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் வயசானவங்களுக்கு என்னென்னா, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு கல்யாணம், இது மாதிரி நிறைய கவலைகள்னால தூக்கமின்மை ஏற்படுகிறது. சில பேருக்கு படுத்த உடனே தூக்கம் வந்துடும், ஆனால் அவங்க 2 hours கழித்து எழுந்துருவாங்க. ராத்திரி ஃபுல்லாக கொட்டுன்னு முழிச்சுன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு தூக்கம் வராது. இந்த தூக்கமின்மை, தூக்கம் இல்லாததுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஆஃப் தி ரீசன்ஸ் இஸ் கொரட்டை. நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு நிறைய ஃபோன் கால் வரும். எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப கொரட்டை விடுறாரு, என் ஒய்ஃப் ரொம்ப கொரட்டை விடுறாரு, படுத்துக்க முடியல, நாங்கள் ஒரே பெட்ரூமில் படுத்துக்க முடியல, குழந்தைகள்லாம் எழுந்துக்கிறது, கொரட்டை சத்தம் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த கொரட்டை விடுபவர்கள் தாங்கள் கஷ்டப்படுவதில்லை, அவங்க கஷ்டப்படுறது மாதிரி இருக்கும். அவங்க அந்த மூச்சை இழுத்து வாங்கி அவங்க கொரட்டை விடும்போது ஏதோ ஆஸ்மா பேஷண்ட்டு, லங்ஸில் ஆக்சிஜன் இல்லை அப்படி கஷ்டப்பட்டு உள்ளே இழுத்தெல்லாம் விடுவாங்க. அது பார்க்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அவங்க போடுற கொரட்டை சத்தத்தினால் மற்றவர்களுக்கு தூக்கம் வராது. இந்த ப்ராப்ளம் வீட்டில் கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு, எதர் எல்டர்லி பீப்புள் ஆர் யாராவது ஒரு மிடில் ஏஜ் பீப்புளுக்கு கண்டிப்பாக இந்த கொரட்டை விடும் பழக்கம் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபீஸில் டயர்டாகி ஈவன் யங் ஏஜ் குரூப் ஆஃப் 30 to 35 பீப்புள் கூட கொரட்டை விடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கொரட்டையிலிருந்து விடுதலை கிடைத்தாலே நல்ல தூக்கம் கிடைக்கும். இந்த கொரட்டையை ஏன் வருது, என்னத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம மூச்சு விடுறது சீராக இல்லை என்றால், மூச்சு விடும் பாதை, இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதில் ஏதாவது அந்த பாதைகள் தடுப்பு இருந்ததுன்னா இந்த கொரட்டை விடும் பழக்கம் ஏற்படுகிறது. இந்த கொரட்டையை தடுப்பதற்காக, இந்த கொரட்டை விடாமல் அவங்க காம தூங்கணும், அவங்களுக்கு இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் எதுவும் இருக்கக்கூடாது, அவங்க சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும், மூக்கடைப்பு இருக்கும், திடீர்னு எழுந்துடுவாங்க, தலகாணியை 2-3 தலகாணியை மேலே தூக்கி வச்சுப்பாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். இன்னொரு இந்த கொரட்டை தடுப்பதற்காகவும், நல்ல தூக்கத்தை 8 மணி நேரம் குவாலிட்டி ஸ்லீப்பை தருவதற்காகவும் இன்னொராம் பயோஜெனிக்ஸ் வழங்கும் ஒரு அற்புதமான ப்ராடக்ட் காம் நாப். இந்த காம் நாப்லேயே உங்களுக்கு தெரியும், காம் மைண்டை காமாக பண்ணும், நாப்னா தூக்கம். இந்த நல்ல காம மைண்டை வச்சுட்டு கொரட்டை விடாமல், சத்தத்தை அதிகரிக்காமல், மற்றவர்களின் தூக்கத்தை கெடுக்காமல் கொரட்டை விடுவதை தடுப்பதற்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து தான் இந்த காம் நாப். இது நீங்கள் மருந்து உடனே ஏதோ டேப்லெட்டோ கேப்சூலோ சிறப்போ ஏதோ ட்ராப்ஸ்ன்னு நினச்சிக்காதீங்க.
இது ஒரு கர்விக்குன்னா என்னென்னா ஒரு யூ ஷேப் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இதுதான் டோட்டல் இந்த கர்விக். இனோராம் காம்நாப் கர்விக்குங்கிறது இதுதான். இந்த ப்ராடக்டை வந்து இந்த கர்விக் வந்து இது பேட்டன்டட் ப்ராடக்ட். இந்த கர்விக் வந்து 7 எசென்ஷியல் ஆயில்ஸில் டிப் பண்ணி 1 மாதம் டிப் பண்ணி இந்த ப்ராடக்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த 7 எசென்ஷியல் ஆயில்ஸ் என்னெல்லாம் பண்ணோன்னா, நம்ம மூக்கு துவாரத்தில் உள்ளே போட்ட உடனேயே இதை நம்ம மூக்கில் வச்ச உடனே, மூக்கு பிரிட்ஜு கிட்ட வச்ச உடனேயே உங்களுக்கு சுவாசம் நன்றாக வரும். இரண்டாவது, ஏதேனும் தடைகள் சுவாச பாதையில் இருந்தால் அந்த தடைகள் விலகப்படும். மூன்றாவது, இந்த குரட்டை விடுற சவுண்டு வந்து எந்த இடத்துல வந்து பிளாக் ஆகிறதோ அந்த இடத்துல இந்த எசென்ஷியல் ஆயில் வேலை செஞ்சு அந்த குரட்டை விடுற சத்தத்தை கம்மி பண்ணும். குரட்டையை விடாதபடி சாதாரண மூச்சு விடுவாங்க. நான்காவதாக, இது நல்ல தூக்கத்தை தரும். என்னதான் உங்களுக்கு கவலைகள் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இந்த ஆயில் இருக்கு இல்லையா, இந்த அரோமேட்டிக் ஆயில், இந்த 7 எசென்ஷியல் ஆர்கானிக் ஆயில்ஸ் வந்து அருமையான தூக்கத்தை 7 மணி நேரம் நீங்கள் நடுவில்லாம் எழுந்துக்க மாட்டேங்க. ஈவன் டயபெட்டிஸ் பேஷண்ட் கூட யூரினுக்கு போக வேண்டாது. அந்த மாதிரி ஒரு தூக்கத்தை, ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். குரட்டை விடுவதையும் தடுக்கும். இந்த காம்நாப் ப்ராடக்ட் வந்து இஸ் எ ரிசர்ச் ப்ராடக்ட். ரெண்டாவது, இது பேட்டன்டட் ப்ராடக்ட். இது எப்படி யூஸ் பண்ணணுன்னா, ஒரு பேக்கில் ஒரு கர்விக் இருக்கும். இது கர்விக்குன்னா ஒரு கர்வ் மாதிரி இருக்கிறதுனால இதை கர்விக்குன்னு சொல்கிறோம். இந்த கர்விக்கில் 2 பக்கமும் 2 எண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மூக்கை பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு கிளிப் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வாங்கியவுடன் இதுதான் நீங்கள் உங்களுடைய குரட்டையை நிறுத்தக்கூடிய ஒரு சாதனம். இனோராம் பயோஜெஸுக்கின் அற்புதமான ப்ராடக்ட் இதுதான் காம்நாப். இந்த காம்நாப்பை நீங்கள் வெளியில் எடுத்தாலே உங்களுக்கு தெரியும், தூக்கம் தள்ளும் அப்படியே. இதை எடுத்து நீங்கள் மூக்குக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே உங்களை தூக்கம் அப்படியே மேலே கொண்டு போகும். இது நீங்கள் ஒரு வேறு ஒரு வேர்ல்டில் இருப்பீங்க. இதை என்ன பண்ணணுன்னா, மூக்கு பிரிட்ஜில், அவ்வளோதாங்க, சிம்பிள். நீங்கள் ராத்திரி போய் படுத்துக்கும் போது இதை போட்டுட்டு, இது கீழே விழாது. நீங்கள் அதை விடுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு விழாது. ஆனால் நீங்கள் நேராக பெட்டில் போய் நேராக போய் படுத்துக்க வேண்டியது தான். இதை சில பேர் 2 ஹவர்ஸில் போகும்போதே தானாக தூங்கிடுவாங்க. சில பேர் வந்து இதை போட்டுட்டு ராத்திரி ஃபுல்லாக 8 மணி நேரம் தூங்கலாது. இதனால் இருமல், சளி இதெல்லாம் பிடிச்சிருந்துன்னா அதை கம்மி பண்ணும். கோழை, சளி இது மாதிரி இருந்ததுன்னா. மூன்றாவதாக, மூச்சு சீராக விட முடியும். நான்காவது, உங்களுக்கு ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங் இருக்கும். உங்களுக்கு அந்த ரூம்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த அரோமேட்டிக் ஆயிலெலாம் வச்சு வாசனையே என்னவோ மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். நான்காவது, குரட்டையை கம்மி பண்ணும். அஞ்சாவது என்ன பண்ணுன்னா, இது வந்து உங்களுக்கு நல்ல தூக்கத்தை தரும். சார், இந்த ப்ராடக்ட் வந்து சேஃபா? இது நீங்கள் வெளியில் தான் மூக்கில் தான் போடுறீங்க, இதனால் எந்த கெடுதலும் கிடையாது. இதில் நீங்கள் மூச்சை மேலே விடும்போது இதனுடைய எசென்ஷியல் ஆயிலெலாம் மூக்கில் உறிஞ்சி லங்ஸு எல்லாம் கிளியர் பண்ணுது. ஈவன் சளி, காஃபு குழந்தைகளுக்கு கம்மியாக இருந்தால் கூட இதை கம்மி பண்ணி விடுகிறது. இதை வந்து எத்தனை நாள் யூஸ் பண்ணலாம்? ஒன்று வாங்கினா நான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணலான்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், இது வெரி குட் கொஸ்டின். அது இந்த ஒரு காம்நாப் ஒன்று வாங்கினால் அதை 30 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணலாம். அந்த 30 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்பீங்க. ஒரு நாள் முதல் நாள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்டை அப்படி வெளியில் எடுத்து வர வேண்டியதுதான். எடுத்துகிட்டு திருப்பி இந்த பேக்குள்ளேயே நீங்கள் இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்த நாள் ராத்திரி தூங்கும்போது இதை போட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். 30 நாளைக்கு இது வரும். இது உடையதோ நடுவில் வந்து பிளவு வருவோ இது கிடையாது. இது 30 நாட்களுக்கு இந்த ப்ராடக்ட் வரும். சரி சார், 30 நாட்களுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த 30 நாட்களுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு ஆயில் தரோம். இந்த 7 எசென்ஷியல் ஆயில்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த 7 எசென்ஷியல் ஆயில்ஸ் இதில் இருக்குது. இந்த 7 எசென்ஷியல் ஆயில்ஸை நீங்கள் இதை ஒரு சின்ன இந்த பாட்டில் மூடியில் வச்சு இந்த காம்நாப்பை அதுக்குள்ளே நினச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். திரும்பவும் இதை 1 மாதம், திரும்பவும் 1 மாதம் யூஸ் பண்ணலாம். உங்களுக்காக
எனக்கு போதும் இது, இன்னும் நான் புதுசாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இந்த காம் நேப் குரட்டை விடுபவர்கள், தூக்கம் வராதவர்கள், ஸ்ட்ரெஸ் அதிகமாக உள்ளவர்கள் இந்த இனோராம் காம் நேப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணால் இது பிரத்யோகமாக உடனே பலன் அளிக்கக்கூடிய ப்ராடக்ட் ஆகும். உங்கள் பக்கத்தில் உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் ஒய்ஃபோ குழந்தைகளோ யாராவது குரட்டை விட்டு பக்கத்தில் ஒரு நெய்பரோ உங்களுக்கு பண்ணால் அந்த நெய்பருக்கு இதை வாங்கி ப்ரெசன்ட் பண்ணி கொடுங்க. இது இது ஒரு அற்புதமான ப்ராடக்ட். இது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ப்ராடக்ட். எகெயின் இது இந்த ப்ராடக்டை ஏன் எசென்ஷியல் ஆயில் ஒரு மாதம் வருதுன்னா, எகெயின் இது விட்டமின் சி லைசோசோமல் டெக்னாலஜியில் பண்ணினதுனால இதனோட போட்டன்சி கிட்டத்தட்ட 30 நாள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாராவது குரட்டை விடுவதாக கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு அடிக்கடி தூக்கத்தில் பாதி தூங்குறேன், பாதி தூக்கம் வருது, அப்புறம் திருப்பி தூங்குறாங்க, டிஸ்டர்ப் ஸ்லீப் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ் உள்ளவங்க இந்த காம் நேப்பை யூஸ் பண்ணுங்கள். இந்த காம் நேப்பை யூஸ் பண்ண வேணும், எனக்கு இதை வாங்க வேண்டும் என்று விரும்பினால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நான் உங்களுக்கு இதை கொரியரில் நாங்கள் அனுப்பி வைப்போம் பணம் வந்தவுடன். இரண்டாவதாக வெளிநாட்டில் இருப்பவர்கள் இந்த ப்ராடக்டை வேணும்னா ஏதர் வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களை ரீச் பண்ணலாம். எங்களுடைய வெப்சைட்டை கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்லேயே ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது. ஆன்லைன் சர்வீஸ் மூலியமாக இந்த ப்ராடக்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மறந்துடாதீங்க, இனோரா காம் நேப்.